ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்புள்ள பேசுறேன். வீடியோல பிங்கு சிங்கு இந்த டெடியை என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். சிங்கு வந்து எதுவும் பண்ணல. பிங்குக்கு வந்து பயங்கர கோவமா இல்ல என்னன்னு தெரியல. அப்ப நாங்க என்ன யாரு? ஃபீலிங் என்ன என்ன ஃபீலிங்? சட்டை கிழிஞ்சிருக்கு. சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய. தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. பாய்.